guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து இஃப்தார் ஸ்பெஷல் வெஜ் போரேஜ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது நோம்பு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் பார்க்கலாம். ஆனியன், டொமேட்டோ, சில்லி, மின்ட், ஸ்மால் ஆனியன், பீன்ஸ், கார்லிக், க்ரீன் பீஸ், கேரட், கறி லீவ்ஸ். ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம குக் பண்ணி எடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து குக்கரில் ஆயில் விட்டு ஹீட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து வெந்தயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் 1 by 1 நம்ம குக்கரில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆயில் கூட நல்லா குக்காய் வரத்துக்கு நம்ம ஒரு லெட் வச்சு கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ போரேஜுக்கு தேவையான ரைஸ் அண்ட் தாலை நல்லா வாஷ் பண்ணி 15 minutes நல்லா சோக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிள்ஸ் நல்லா குக்காக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு வாட்டர் இது கூட சேர்த்து பாயில் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ போரேஜுக்கு தேவையான மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோகோனட் எடுத்துக்கோங்க, சுக்கு எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள், கறி மசாலா, அதுக்கப்புறம் பெருஞ்சீரகத்தூள். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து சோக் பண்ணி வச்சுருக்க தால் அண்ட் ரைஸை நம்ம வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்க ஒரு லெட் வச்சு கவர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா குக்காய் வந்துடுச்சு. ஸோ இது ஆடல் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவும் ஆட் பண்ணி வாட்டரும் ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் பாயில் ஆக விட்டிங்கன்னா ரொம்பவே டெலிஷியஸான ரமலான் ஸ்பெஷல் வெஜ் போரேஜ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.